தாஜ் மைதீன் ஆயுர்வேதிக் ஹெல்த் கேருக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய கஃப்னில் கஃப் ரிலீஃப் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சளி பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கஃப்னில் கஃப் ரிலீஃப் ஃபார்முலாவில் என்னென்ன மூலப்பொருட்கள் அடங்கியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். துளசி, ஆடாதொடா, அதிமதுரம், கண்டங்கத்திரி மற்றும் மிளகு. இந்த மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது தான் இந்த கஃப்னில் காஃப் ரிலீஃப் ஃபார்முலா. சரி, இதில் என்னென்னுடைய இது மூலியமாக நம்மளுக்கு என்னென்ன நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கஃப்னிலில் நம்ம சர்க்கரை வியாதிகளுக்கும் கொடுக்கலாம். நம்மளோட நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும், மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமாவையும் இது என்ன செய்யும், கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடும். ரொம்ப நாளாக சளி இருக்குங்க, அப்புறம் இருமலும் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதையும் என்ன செஞ்சிடும், சரி பண்ணி கொடுத்துரும். தூசினால் நிறைய பேருக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கும். அப்புறம் மூச்சுக்குழாய் மற்றும் சுவாச பிரச்சனைகளையும் சரி செஞ்சு அந்த சளியை வெளியேற்றி நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், சுத்தப்படுத்தி கொடுத்துரும். சளினால் ஏற்படக்கூடிய அந்த காய்ச்சல், தலைவலியையும் சரி செஞ்சு கொடுத்துரும். நாள்பட்ட சளி, ரொம்ப நாள் எனக்கு சளி இருக்குது அப்படின்னா அதை அப்படியே கட்டியாக மாற்றி அந்த சளி முழுவதும் கோழையாக மாற்றி வெளியேற்றி விட்டுரும். ஸ்மோக்கிங் அதாவது புகைப்பிடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய சளி தொந்தரவு இருக்கும். அவங்களுக்கும் இந்த சளியை என்ன செஞ்சிடும், வெளியேற்றிடும். எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது மூலிமா நம்மளுக்கு என்னது, அந்த ஆல்கஹால் கண்டென்ட் இதில் கலந்துருக்காது. இது நம்மளுக்கு தூக்கத்தை வர வைக்காது. ஒரு இருமலுக்கு 2 இருமலாக தூண்டி விட்டு நம்மளுக்கு சளியை வெளியேற்றி நம்மளுக்கு என்ன செய்யும், அது நம்மளுக்கு நிவாரணம் கொடுக்கும். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு 2 ஸ்பூனும், சின்னவங்களாக இருந்தால் 1 ஸ்பூனும் காலையிலைக்கும் மாலையிலையும் 2 முறை நம்ம பயன்படுத்திட்டு வந்தாலே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாம் சொன்ன மாதிரி, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, அந்த மூலப்பொருட்களோட பயன்களை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்களேன். அப்போ சர்ச் பண்ணும்போது அந்த பொருட்களெல்லாம் என்ன விதத்தில் என்னென்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போதைய காலகட்டத்தில் நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத வகையில் நம்மளுக்கு இது மருந்துன்னு சொல்கிறத விட ஒரு துணை உணவு கேட்டகரின்ற அந்த கேட்டகரியில் வரும். அதனால் இதை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாதது, நல்ல 100% நம்மளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன், அந்த சளிக்கு சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு ஃபார்முலா தான் இந்த கஃப்னில் ஃபார்முலா. சரிங்களா? எல்லோரும் இந்த இதனுடைய யாருக்காவது தேவைன்னு சொன்னால் எங்களோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட தாஜ் மைதீன் ஆயுர்வேதிக் ஹெல்த் கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.